நம்ம போக போகிற இடம் வந்து மிசல் ஹவுஸ். இது வந்து எங்கே இருக்குனாக்கி தாதரில் இருக்குது. தாதர், ஆமாம், தாதரில் பிளாசா தியேட்டர் பக்கத்தில் இருக்குது. நம்ம வீட்டில் இருந்து ஒரு 5 to 10 minutes தான். இங்கே மிசல் பாவ் வந்து ரொம்ப ஃபேமஸ். மிசல் பாவ் வந்து ஆக்சுவலி மகாராஷ்டிரன் டிஷ். அது வந்து ஆமாம், மகாராஷ்டிராவில் ஃபேமஸ் ஒரிஜினான டிஷ். இங்கே நிறைய வெரைட்டிஸாக அதை சர்வ் பண்ணுறாங்களாம். உள்ள என்னென்ன மிசல் பாவ்ஸு வேறு தந்தூரி சாய்னு ஒன்று இருக்கான், அது நம்ம ட்ரை பண்ணோம். நாங்கள் வாங்க ஸ்ட்ரீட் பொறுக்கி வாங்க பொறுக்கிட்டே போகலாம். நம்ம அப்போ யாருக்குனே பார்த்த மாதிரி மெனுவில் பார்த்துருப்போம். தந்தூரி மிசல் ஹவுஸ் இங்குள்ள ஃபேமஸ்ஸு. பாருங்கள், நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி ஓப்பன் பண்ணாங்க. தந்தூரிலாம் இருந்துச்சு, நல்லா கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருக்குது. உள்ள மிசல்ஸ்லாம் அந்த இது மிசல்லாம் மிக்சர்லாம் போட்டிருக்காங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். அதை லைட்டாக லிம்பு புனிஞ்சு விட அப்பதான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் லிம்பு புனியாதுன்னு சாப்பிட்டுக்கிடும், அப்படியே டேஸ்ட் தெரியாமல் போயிடும். சூப்பராக இருக்குது. மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும், டேஸ்ட் அது வேறு லெவலில் இருக்கும். இங்கே ப்ரெசன்டேஷன் செம்மையாட்டு இருக்குது. நல்லா மட்கால கொடுத்துருக்காங்க, நல்லா அப்படி வில்லேஜில் சாப்பிட்ற மாதிரி. இது ஏதோ ஊர்கா மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கே என்னதுன்னு தெரியல, ரெட் கலரில் நக்கி பார்ப்போம். பாருங்க, இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் மாதிரி இருக்குது. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தான் நினைக்கிறேன். லைட்டாக அந்த ஸ்பைசி காண்டி நல்லாயிருக்கு. இன்னொரு பைட் எடுப்போம். சூப்பராக இருக்குது. இந்த ஸ்மோக்கிக்கு இது எஃபெக்ட் தெரியல, லைட்டாக அந்த கடுகுனா வாசம்.
வந்துட்டு இப்போ இது வந்து மெக்சிகன் மிசல் பாவ், இது வந்து பானிபூரி மிசல் பாவ். புதுசாக இருந்துச்சு. சரி இதை வந்து சைடில் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பானிபூரி மிசல் பாவ் ட்ரை பண்ணோம். ஸோ இது பூரிக்குள்ளே இந்த பூரியை நீங்கள் காமனாக பார்த்துருப்பீங்க பானிபூரிக்கு இது. ஸோ இந்த இதை உள்ள போட்டு கை வச்சு போடும் போட்டு நம்மளும் ஒரு பானிபூரி மேன் ஆகி அப்படி இதை முக்கி அப்படி நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சேர்ஸ் சேர்ஸ். வாவ் சூப்பராக வேறு லெவல், சூப்பராக இருக்குது. நல்லா கொஞ்சம் பானிபூரிக்கு டேஸ்ட்டும் வருது, வேறு அந்த மிசலுக்கு டேஸ்ட்டும் வருதா. ஒரு பர்ஃபெக்ட் ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்ட மாதிரி இருக்குது மும்பைக்கு. வேறு லெவல். கொஞ்சம் ஸ்பைஸியாகவும் இருக்குது. இன்னொன்று போக போகிறேண்ணா, நான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம கொஞ்சம் அந்த டைம் இது போட்டு கொஞ்சம் புளி போட்டு கொஞ்சம் இதை எடுத்து அடுத்து நம்ம ஆர்டர் பண்ண டிஷ் வந்து மெக்சிகன் பாவ் பாஜி. இது வந்து மெக்சிகன் ஸ்டைலில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம மெக்சிகனுக்கு ஃபீல் வருதான்னு பார்ப்போம். நாச்சோஸ் மெக்சிகனுக்கு தான். அது மேலே லைட்டாக வச்சுருக்காங்க, லைட்டாக சாகி ஆகிட்டுது. நல்லா இருக்கு. ஓகே, எனக்கு அவ்வளோ இதுதான். பாவு கூட சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மெக்சிகன் டேஸ்ட் இந்த நாச்சோஸ்க்கு அவ்வளோ டேஸ்ட் இல்லை. நாச்சோஸ்க்கு அவ்வளோ டேஸ்ட் கிடையாது, அது ஜஸ்ட் கார்னுக்கு தானே. அவ்வளோ இதில் கடை ஒரிஜினல் நாச்சோஸ் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாவு வச்சு தின்னு பார்ப்போம். பாவு வச்சு சாப்பிட்டோம். இது அந்த மிசலோட இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது, இதுக்கு திக்னஸ் கிரேவியாக இருக்குது. நல்லா மிசலோடு இருக்குது. லெமன் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். யாருக்குமே கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குது. லெமன் ஆக்கண்டி கன்சிடர் பண்ண வேண்டாம், நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு டிஷ்ஷோட இது கொஞ்சம் லோ தான், பட் ஓகே. சிக்னேச்சர் டிஷ் என்றைக்கும் சிக்னேச்சர் தான். ஆமாம். ஸோ இந்த கடைக்கு ஓனர் இப்போதைக்கு இங்கே ப்ரெசென்ட்டாக இல்லை. ஸோ இங்கே அந்த மிசல் பாவெலாம் பண்ணுறவங்க நம்ம இப்போ பேசுவோம். ஸோ भाई ये दुकान कब खुला इधर? मार्च में. ओके. और कितना ब्रांच है मिसल हाउस का? मिसल हाउस का टोटल ब्रांच है 3 आउटलेट है. दादर पकड़ के 4, जैसे एक मीरा रोड है, ओके, एक मुलुंड वेस्ट में, एक कोपर खैर है. और इधर मोस्टली पब्लिक कब क्राउडेड रहता है? सैटरडे संडे बहुत क्राउड. सैटरडे तो रहते ही डेली रहता है. जैसे मॉर्निंग में जैसे शटर ओपन हो जाएगा अभी से कस्टमर एंटर होना चालू. ओके. और फिर लंच टाइम में जैसे होता है. और आप किधर कब से काम कर रहे हैं? जी यहाँ पे 6 महीना हो. 6 महीना, 1 महीने. ठीक है भाई, चलो थैंक यू. टेस्ट अच्छा लगा? हाँ, हम लोग को बहुत अच्छा लगा. तो आपने बस 3 ही मिसल ट्राई किया है, तंदूरी मिसल, तंदूरी चाय और पानी पूरी. अभी फ्यूचर में और 4 ब्रांच है ना, वो भी हम लोग कवर कर लेंगे वीडियो निकाल के. चलो देखते हैं. चलो बाय. உள்ள டிஷ்லாம் நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். கடை வேலையில் பார்க்க வந்துட்டு நம்ம பேசணும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க சொன்னதெல்லாம் சொல்லு கிளாடுங்க, அப்படியே சொல்லுங்கள். ஸோ என் கையில் சாய் இருக்கு, ஒரு நிமிஷம். ஸோ இது வந்து இங்கே தாதர் அவுட்லெட் வந்து 6 months முன்னாடி ஓப்பன் ஆகிருக்கு மார்ச்சில். அண்ட் அங்கே வேலை பார்த்த ஆள் வந்து 6 month-ஆக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்களா இங்கே. அண்ட் இங்கே மோர் தேன் 16 வெரைட்டிஸ் ஆஃப் மிசல் பாவ்ஸ் அண்ட் அதர் திங்ஸ் இருக்குது. அண்ட் இதுக்கு வந்து 4 அவுட்லெட் ஆல் ஓவர் மும்பை.
மீரா ரோட் தாதர் அப்படி இன்னும் 2 பிளேசஸ் இருக்குது. நாங்கள் அதுக்கு லொக்கேஷன்லாம் லிங்க்கில் கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்துருப்பீங்க, நாலே இருக்கிற மாதிரி இருக்கும் வீடியோவில். 4 கை வந்த மாதிரி இருந்திருக்கும் சாய் ஹவுஸ்க்கு. மோஸ்ட்லி எல்லோரும் வந்தாங்க, பிஹைண்ட் த கேமராவில் இருந்தாங்க அவங்களாம். ஆமாம், இவங்க தான். இப்போ இந்த ஃபுட்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்போம். இவர் பேர் பாரேஷ் அண்ணா. பாரேஷ் பாய், ஃபுட்லாம் எப்படி இருந்து? செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. ஆனால் பானிபூரி மிசல் தான் செமையாக இருந்துச்சு. அப்படியா? ஆனால் சாயும் சூப்பராக இருக்குது. எனக்கும் அதான் ரொம்ப பிடிச்சிருந்து. வேற இது நம்ம திலகண்ணா வேற இவங்க ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் இங்கே மிசல் பாவ் ட்ரை பண்ணாங்க. எப்படி இருக்குன்னு கேட்போம். இவங்க நல்லா இருக்குது, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். தாதருக்கு நல்லா இருந்துச்சு, சாப்பிட கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே, ஒரு டைம் எல்லாரும் ஃபேமிலியோட வந்து சாப்பிடலாம். ஒரு டைம் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்டாங்க இந்த இடத்துக்கு. வேற இது நாங்கள் என்ன கையில் வச்சு குடிச்சிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்க. இதான் தந்தூரி சாய். நீங்கள் மேக்கிங் பார்த்துருப்பீங்க. நல்லா பிளாஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ணி நல்லா வந்து மட்கால கொடுத்துருக்காங்க பானையில். சூப்பராக இருக்குது. நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவராக இருக்குது சாய்க்கு. இந்த இடம் ரெக்கமெண்டட், யாருனாலும் ட்ரை பண்ணலாம். ஒரு சில் அவுட்டான பிளேஸு. இந்த இடத்துக்கு லொக்கேஷன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தோம். சாயும் சூப்பராக இருக்குது. மற்ற 3 அவுட்லெட்ஸ்க்கு லொக்கேஷன் கொடுக்கும். எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருந்தோம். அண்ட் நீங்கள் நார்மலாக மிசல் பாவ் வெளியே சாப்பிடுதீங்கன்னா 40 to 50 ருபீஸ் ஆகும். இங்கே வரணும்னா வந்து இந்த சாயை மட்டும் குடிக்காமல் போயிடாதீங்க. சாய் தான் பெஸ்ட்டு. வந்து கண்டிப்பாக நான் 20 இந்த சாய் 20க்கு ரொம்ப வருது. ஆமாம், சரி அண்ணா. நல்லா கிளாஸியான ஒரு ரெஸ்டாரண்ட் டைப் இருக்குது. ஆனால் ஸ்ட்ரீட் ஃபுட் இவ்வளோ அழகான இதாக கிடைக்கும்னு தெரில. நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ஸ்ட்ரீட் பொறுக்கி.